ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறுகிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ சிறுகிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க, ஏன்னா மண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கழுவிக்கோங்க, அந்த மண் ஃபுல்லாக தூர போயிடும். அடுப்பை தேய்ச்சி ஒரு வாணலியில் கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க கிழங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு கரண்டில் ஒரு கிழங்கு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு இந்த வெந்துட்டா இல்லையான்னு பாருங்கள். சூப்பராக அந்த மாதிரி வெந்திருக்கும். மீதி இருக்க கிழங்கு அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கிழங்குல தொலியை ஃபுல்லாக உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி வச்சு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாணலி எடுத்து வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ரொம்ப ரொம்ப நல்லது, வாயுவுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு காய்ந்த மிளகாய் பிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெட்டி வச்ச சிறுகிழங்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில் நல்லா போட்டு கிண்டுதீங்களோ அந்தளவுக்கு நல்லா கிழங்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் கறி மசாலா நல்லா போட்டு கிண்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலா வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகும். தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சிறுகிழங்கு வறுவல் ரெடி. இன்று பிறந்தநாள் திருமணநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ, பாய்.